ரிக்வெஸ்ட் டாக்டர் சுதா சேஷன் அவர்கள் டு ப்ளீஸ் அட்ரஸ் தி கேதரிங் டு ஹெல்ப் அஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஹவு திஸ் அவார்ட் இஸ் கான்ஸ்டிடியூட் அண்ட் ஆல்சோ டு அண்டர்ஸ்டாண்ட் ஹவு இம்பார்ட்டன்ட் மெடிசன் இஸ் டுடே. தேங்க் யூ. ஸ்ரீ குருப்யோ நமக. ரெஸ்பெக்டட் டைரக்டர் உதயகுமார்ஜி, ரெஸ்பெக்டட் நந்தகுமார்ஜி, ஆதரணீய முகுல் பட்டேல்ஜி, டாக்டர் கிருஷ்ணா, டாக்டர் ஜெயஸ்ரீ அண்ட் ஆல் தி ஸ்பெஷல் வைத்தியாஸ் ஹூ ஆர் ஹியர், ஜெனரேஷன்ஸ் அண்ட் ஜெனரேஷன்ஸ் ஆஃப் வைத்தியாஸ், ஸ்பெஷல் இன்வைட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அட் தி அவுட் செட் மை வெரி சின்சியர் தேங்க்ஸ் ஃபார் மேக்கிங் மீ அ பார்ட் ஆஃப் நம்பர் ஒன் திஸ் ஸ்பெஷல் ஒகேஷன் திஸ் மார்னிங், நம்பர் டூ அ பார்ட் ஆஃப் தி ஜூரி கமிட்டி விச் வென் த்ரூ தி டீடெயில்ஸ் ஆஃப் ஆல் தி ஜெனரேஷன்ஸ் அண்ட் ஜெனரேஷன்ஸ் ஆஃப் வைத்தியாஸ் அண்ட் டிசைடட் ஆன் தி லிஸ்ட் ஆஃப் தி அவார்டீஸ். டுடே வி செலிப்ரேட் பண்டிட் திவி கோபால் சார்லு. Much was told about his contribution. I would like to reiterate what Dr. Jayashree said. Those were not days when things were very smooth. Even living everyday life was difficult. Way back 150 years ago or 170 years ago, we can understand the country was under the clutches of another rule. Speaking Indian languages itself would have been difficult. People were not respected for what they were. Andha maadhiri irundha oru situation la Ayurveda appadiingiradha konjam thalaiya nimatti solradhungiradhe kashtamana vishayam. And Panditji not only had the grit to practice Ayurveda, but also establish manufacturing units. And we are today celebrating his contribution and try to recognize people who have been following the traditional marga or the traditional way that they have been acclimatized with. Director Udayakumar inge pesumbodhu eppadi nama marundugalodiye pirandirukom apdiingiradha sonnanga. Oru pakkathula Ayurveda, innoru pakkathula Siddha. Some of you may not be aware, but this is a land where the Siddha system has taken deep roots. It was born here. It was born in this part of the country and is as ancient as humankind is. But Ayurvedathukkum Siddhakkum periya vidyasangalla illa. Oru pakkathula seendil appdin sonna innoru pakkathula gudichi appdin solrom. Appadi thane sir? Correct ah na solradhu? Jayaprakash sir da kekkira. It is only that both have been born in this land and they have seen, the two systems have seen us grow. And of course, there are also other systems where we have derived many things and they all have contributed to our well-being. What I would like to remind today, you know, the world has changed. Though I belong to the allopathic system because I studied allopathic system, I'm pretty aware of many things in both Siddha and Ayurveda, and of course in naturopathy and yogic sciences also. In fact, I would take some pride in saying that my mother was initially a Siddha practitioner and subsequently she graduated in allopathy also, and as a family we have had great respect
ஃபார் போத் சித்த அண்ட் ஆயுர்வேதிக் சிஸ்டம்ஸ். எல்லா வீட்லேயும் இருக்கிற மாதிரி தான் அந்த கை வைத்தியம், சின்ன சின்ன வீட்டு மருந்துகள், இதெல்லாம் எங்கள் வீட்லேயும் உண்டு. சிஸ்டம்ஸ் ஆஃப் மெடிசனை பொறுத்த வரைக்கும் நோ சிஸ்டம் இஸ் பெர்ஃபெக்ட். தேர் கேன் பி இனோ ஸ்மால் நிட்டிகிரிட்டிஸ் ஹியர், சிலது சிலதுக்கு ஒத்து வரும், சிலதுக்கு ஒத்து வராது. ஆனால் இந்த சிஸ்டம் டிவிஷனுங்கிறதெல்லாம், ஐ மீன் வாட் வி சீ டுடே இஸ் வாட் தி ஹியூமன் பீயிங்ஸ் ஹவ் டன். இங்கே ரொம்ப அழகாக கோட் பண்ணாங்க, நைவேத்தியம் அல்டிமேட்லி வைத்தியம் ஆல்சோ பிகம்ஸ் அ கைண்ட் ஆஃப் அ நைவேத்தியம். நைவேத்தியம் அப்படிங்கிற லெவலுக்கு போகும்போது இட்ஸ் சம்திங் டிவைன். பட் வாட் ஹேப்பன்ஸ் வித் ஹியூமன் பீயிங்ஸ் இஸ் வி ஆல்வேஸ் ட்ரை டு யூ நோ டிவைட் திங்ஸ் அண்ட் சே திஸ் இஸ் மைன், திஸ் இஸ் மைன் அண்ட் திஸ் இஸ் த பெஸ்ட். திஸ் இஸ் மோர் ஆஃப் த வீக்னஸ் ஆஃப் த ஹியூமன் ஈகோ. இஃப் வி லுக் அட் the global perspective, if we look at humankind as a whole, if there is a difficulty, people want solution. அவர் சொன்னார் இல்லையா, மஞ்சக்காமால வந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அம்மா ஓடுனாங்க ஆஸ்பத்திரிக்கு, ஏதாவது ஒரு தீர்வு வேணும், ஒரு பிரச்சனை வரும்போது அந்த தீர்வு வேணும் அப்படிங்கிறது தான் மனிதர்களுடைய ஆதங்கமா ஆர்வமாக இருக்கும். அந்த தீர்வை கொடுக்கும்போது there is a necessity at least from now on to recognize நாம் எல்லாரும் சேர்ந்து சில விஷயங்களை பண்ணினா அந்த தீர்வு சுலபமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். And that is what COVID proved to us. COVID பற்றி நிறைய சொன்னாங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், COVID-19 became very important in world history for one major reason. அதுக்கு முன்னால வரைக்கும் பேண்டமிக் பேண்டமிக்னு ஒரு வார்த்தை உண்டு. அதுக்கு முன்னால ஸ்பானிஷ் ஃப்ளூவை தான் ஒரு பெரிய பேண்டமிக் அப்படின்னு சொன்னோம். ஆனால் உண்மையான பேண்டமிக் வேர் ஆல்மோஸ்ட் எவ்ரி கண்ட்ரி வாஸ் ஹிட் வாஸ் ட்ரூலி இன் COVID-19, நாட் இன் ஸ்பானிஷ் ஃப்ளூ ஆல்சோ. ஸ்பானிஷ் ஃப்ளூவில் ட்ரூப் மூவ்மெண்ட் இருந்தது, ஆர்மி மூவ்மெண்ட் இருந்தது, எங்கெல்லாம் அவங்க மூவ் பண்ணாங்களோ அங்கெல்லாம் அந்த தொற்று பரவித்து. தட் இஸ் வை ஃபஸ்ட் வேவில் வராமல் ரெண்டு வேவ் தாண்டி நாகப்பட்டினத்துக்கு வந்தது ஸ்பானிஷ் ஃப்ளூ அப்போது, பிகாஸ் அந்த ட்ரூப் மூவ்மெண்ட்டில் நாகப்பட்டினம் வாஸ் ஹிட். பட் உண்மையாக எல்லா கண்ட்ரியும் அஃபெக்டட், எவ்ரி கண்ட்ரி எவ்ரி கம்யூனிட்டி காட் அஃபெக்டடுங்கிறது பிகேம் பாசிபிள் இன் COVID-19. Primarily because of the kind of human interactions and international travel and so many things. And that is why COVID-19 became a major chapter in human history. And COVID-19 also proved to us, when we want solutions for problems, it is necessary that we unite hands and collectively handle the problems so that the solutions are better. That is where Ayurveda and Siddha system stepped in and gave a lot of solutions. Temporary solution, longer solution, shorter solution, immune booster solution, various kinds of solutions during the COVID pandemic. But what I'm trying to say now is, in the unity, in the collective responsibility is required in further times, where probably on one side, traditional passing down of information. இன்னொரு சைடில் அந்த வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, பண்டிட்ஜி ரிசர்ச்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஹீ கெப்ட் ஆன் சர்ச்சிங் சர்ச்சிங் சர்ச்சிங். இட் இஸ் நெசசரி தட் வி யுனைட் ஹேண்ட்ஸ் அண்ட் டூ லிட்டில் மோர் ரிசர்ச் இன் டு த ஆயுர்வேதிக் அண்ட் த சித்தா சிஸ்டம்ஸ். ஒரு பக்கத்தில் ப்ராக்டிஸ், இன்னொரு பக்கத்தில் மேனுஃபேக்சர், மூணாவது இது ரெண்டையும் இணைக்கிற மாதிரி வி நீட் டு ஹாவ் மோர் அண்ட் மோர் அண்ட் மோர் ஆஃப் ரிசர்ச் இன் டு தீஸ் ஏரியாஸ், இன் டு தீஸ் ரெமெடிஸ். அவர் கீழநெல்லி பற்றி சொன்னார், கீழநெல்லி ஹிட் த வேர்ல்ட்
only when we did more and more research into it, and Madras or Chennai became the nidus for Kizhanelli research. Dr. Ratnavelu Subramanyam, I remember, I was not his direct student, but then I remember Dr. Ratnavelu Subramanyam used to face the wrath of many of his contemporaries because he'll always talk about Kizhanelli right inside the premises of the Government General Hospital. And there had been lots of people who had thought of integrated work. Dr. Guruswamy Mudaliar, our ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் முழுக்க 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 உட்காந்து ஆயுர்வேதா அண்ட் சித்தால நிறைய ஸ்டடீஸ் பண்ணி, தட் இஸ் ஹவு இன்ஃபேக்ட் அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் த காலேஜ் ஆஃப் இன்டகிரேட்டட் மெடிசன் கேம் அப் இன் சென்னை. அச்சந்தா லக்ஷ்மிபதி, பிஷக் ரத்னா அப்படின்ற பேரில் இன்றைக்கும் அச்சந்தா லக்ஷ்மிபதி. ஹீ வாஸ் அஃப்கோர்ஸ் ஹீ ஹட் கிராஜுவேட்டட் இன் ஆலோபேத்திக் மெடிசன், பட் தென் ஹீ ஆல்சோ டிட் ஆயுர்வேதா. So what I'm trying to say is, இது வந்து தனித்தனி கம்பார்ட்மெண்ட்ஸாக போட்டுட்டு, இது தனி கம்பார்ட்மெண்ட், இது வேறு அது வேறுங்கும்போது, வி டு நாட் ரியலைஸ் த கலெக்டிவ் கான்ட்ரிபியூஷன். மை ரிக்வெஸ்ட் டு ஆல் தோஸ் வைத்தியர்ஸ் ஹியர், தெர் இஸ் ஸோ மச் இன் ஆயுர்வேதா அண்ட் சித்தா. நாம் இன்னைக்கு சர்ஃபேஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப குறைச்சல் தான், ரொம்ப குறைச்சல் தான். அந்த ஹர்ப்ஸ் அந்த ரெமெடிஸில் இருக்கிற நிறைய விஷயங்கள், வி ஹவ் நாட் சர்ஃபேஸ் தெம் அவுட். ஐ வுட் ஓன்லி வெரி ஹம்ப்ளி ரிக்வெஸ்ட் யூ ஆல், தெர் ஆர் லாட்ஸ் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் ஹியர் நவ், ப்ளீஸ் டூ மோர் அண்ட் மோர் ரிசர்ச் இன் டு தீஸ் ஹர்ப்ஸ் ரெமெடிஸ், ஆல் தீஸ் ட்ரக்ஸ் தட் யூ ஹாவ், நியூ ஃபார்முலேஷன்ஸ், நியூஆர் கன்காக்ஷன்ஸ், ஆர் newer perspective of the older concoction or older formulations. The world needs all this. Let us do that. That should be our collective responsibility, and probably that is one way that we can rededicate and celebrate Pandit ji better. Now coming to the very graceful gesture by the family to honor Vaidyas who have been into this. My very sincere appreciation to Dr. Jayashree, Dr. Krishna and the family for thinking of this. Ena sadharanama orutharoda 150th varsham oru celebration nadakkum, kai tattuvaanga adoda poiduvaanga, maximum avar perla oru rendu award kudupaanga adoda adu poidum, but not plainly stopping with the celebration. It is extremely wonderful that this family thought of initiating awards which would perpetuate Ayurveda and Siddha and all these Indian systems of medicine in future times also. Avanga sonna madri 150 varshathukku munnala idha padikkanum, இதை தன்னுடைய ஃபேமிலிக்குள்ளே கொண்டு போகணும். நோ, ஐ ஹவ் ரியலைஸ்ட் வாட் ஷீ செட். 30 இயர்ஸ் அகோ பீப்புள் வில் ஃபீல் அ லிட்டில் யூனோ இன்ஹிபிட்டட் டு சே தட் தே ஆர் பர்சூயிங் ஆயுர்வேதா ஆர் சித்தா சிஸ்டம் ஆஃப் மெடிசன். ஐ ஹவ் சீன் தட் பிகாஸ் ஐ ஹவ் டேக்கன் கிளாஸஸ் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் பிஏஎம்எஸ், பிஎஸ்எம்எஸ் அண்ட் எம்பிபிஎஸ். ஸோ பிஏஎம்எஸ் பிஎஸ்எம்எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வரும்போது கொஞ்சம் அந்த இன்ஹிபிஷன் இருக்கும், என்ன இதில் இருக்குது அப்படின்னு. யூனோ, இன் மை குவெஸ்ட் டு நோ அ லிட்டில் மோர் அபவுட் ஆயுர்வேதா அண்ட் சித்தா, இஃப் ஐ ட்ரை டாக்கிங் டு தேம், தேல் ஃபீல் ஸோ இன்ஹிபிட்டட் டு டாக். இட் டுக் லாட்ஸ் ஆஃப் எஃபர்ட்ஸ் டு மேக் தெம் கம் அவுட். ஸோ அந்த இன்ஹிபிஷன் இன்றைக்கி போயிருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். அண்ட் ஹேட்ஸ் ஆஃப் டு ஆல் ஆஃப் யூ ஃபார் பிரிங்கிங் இன் தேட் you know, sense of pride. This is our system. We will try and rejuvenate. அப்படிங்கிற அந்த ஒரு கர்வத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. Hats off to all of you. The family thought of initiating these awards. தொடர்ந்து, ஏன்னா ரொம்ப கஷ்டம், அப்பா சொன்னால் கூட எத்தனை மகன்கள் கேட்பார்கள். மற்ற விஷயங்கள்லேயே அப்பா சொன்னால் பிள்ளை கேட்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, நீங்களாம் அந்த காலம், பழைய காலம், ஜஸ்ட் ஸ்டாப், தட் இஸ் ஆல் நோ, வீ நோ பெட்டர்,
வாட் இஸ் தேர். ஐ டெல் திஸ் பிகாஸ் ஆஃப் ஒன் ரீசன். நீங்கள் இன்றைக்கும் ஆயுர்வேதான்னு போட்டுட்டு நெட்டில் போய் பாருங்கள், தயவு செஞ்சு போய் பாருங்கள். You know, we think everything is there in the net. We think everything is in our hands. The practice of Ayurveda is pseudo-scientific. அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அதில் இருக்குது. தயவு செஞ்சு பாருங்கள். That is why I said, you have to prove something by the right way. Let us do more research and prove that science is there in this. Personally, to me, science and philosophy are not different. Personally, to me, science is everywhere. Science is not in the labels of physics or chemistry or astronomy or allopathy or dermatology or diabetology or Ayurveda or whatever, whatever, whatever. என்ன பொறுத்த வரைக்கும் சயின்ஸுங்கிறது இஸ் அ வே ஆஃப் லைஃப். இட் இஸ் நாட் இன் த லேபல். எல்லா இடத்துலையும் சயின்ஸ் இருக்குது. டெக்னாலஜி, இதெல்லாம் டெக்னாலஜி. டெக்னாலஜிக்கும் சயின்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சயின்ஸ் இஸ் அ கான்செப்ட். டெக்னாலஜி வில் சேஞ்ச். நவ் ஒன் ஸ்மால் எக்ஸாம்பிள் வி யூஸ் திஸ். வென் டிட் திஸ் கம்? டு வாட் ஐ ரிமெம்பர் டு சென்னை, திஸ் வாஸ் அ 1995. 1995 வந்தது. 1996 பீப்புள் வில் நாட் கிவ், ஈவன் இஃப் தே ஹேட் அ செல்ஃபோன் தே வில் நாட் கிவ் த நம்பர். 1998 ஐ ஹேட் மை ஃபர்ஸ்ட் செல்ஃபோன். வென் ஐ கேவ் த நம்பர் பீப்புள் யூஸ் டு லுக் அட் மீ லைக் திஸ் பிகாஸ் அப்போ வந்து இன்கமிங்க்கு 6 ரூபாய், அவுட் கோயிங்க்கு 8 ரூபாய், 10 ரூபாய் இட் ரேஞ்ச். சென்னை விட்டு வெளியில் போனால் செங்கல்பட்டுக்கு வேறு கார்டு வச்சுருக்கணும், வேறு சிம் கார்டு, அது வேறு சர்வீஸ் ப்ரொவைடர். இங்கே சென்னைக்குள்ளே வேறு சர்வீஸ் ப்ரொவைடர். அப்புறம் வெளியூருக்கு போனால் கார்டு எடுத்து மாற்றணும். இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. பட் மை க்வெஸ்டன் இஸ், ஹவு டஸ் திஸ் ஆப்பரேட் ஆன் ரேடியோ வேவ்ஸ்? நோ, ப்ளீஸ் டெல் மீ. ரேடியோ வேவ்ஸ் ஆர் நாட் நியூ. ரேடியோ வேவ்ஸ் ஹவ் பீன் எக்ஸிஸ்டன்ட் டைம் இம்மெமோரியல். ரேடியோ வேவ்ஸ் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நமக்கு 1990களில் தான் தெரிஞ்சுது. அது நமக்கு பயன்படுத்த தெரியலைங்கிறதுனால அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்போ ஆயுர்வேதா சித்தாலெல்லாம் இதுதான் பிரச்சனை. சில விஷயங்களை எடுத்து நாம் சொல்லலைங்கிறதுனாலையும், சில விஷயங்களை எடுத்து சொல்லறதுக்கு நமக்கு தெரியலைங்கிறதுனாலையும் அது இல்லை அப்படிங்கிற மாதிரி உலகம் நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை மாற்ற வேண்டும். வி ஹவ் நாட் ப்ராப்பர்லி டோல்ட் தட். இதை எடுத்து சரியாக சொல்லறதுக்கு, திஸ் இஸ் தேர், இருக்குது எங்கள் கிட்ட, இது இந்த மாதிரி விஷயம், இதில் இப்படி ரிசர்ச் பண்ணியிருக்கோம், இதை இப்படி ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காமிச்சால், ப்ரூஃபுங்கிறது இன்னொன்று இருக்குது. இந்த ரிசர்ச்சில் இன்னொரு விஷயமும் இருக்குது. வெஸ்டர்ன் சிஸ்டத்தில் இருக்கிற மாதிரியான ரிசர்ச் எல்லாம் இதில் ஒத்து வராது. Let us understand, some of you who occupy high positions in some of these committees, please, please understand, Western system-ல போட்ட ஏதோ ஒரு பாராமீட்டரை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணால் இட் மே நாட் ஒர்க் அவுட் அட் ஆல். திஸ் இஸ் ஹோலிஸ்டிக். இங்கே வாதம் பித்தம் கபம் இதை நினச்சி பார்க்கணும். இது தனித்தனி தனித்தனியாக போட முடியாது. அங்கேயும் மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் உண்டு. லிவர் போனால் கிட்னி போகும், கிட்னி போனால் பிரெயின் போகும், மல்டி ஆர்கன் உண்டு. அந்த மல்டி ஆர்கன்ங்கிறதுல நிற்கும். இங்கே வந்து இட் இஸ் அன் என்டையர்லி ஹோலிஸ்டிக் பேலன்ஸ் அப்ரோச். அதனால் அந்த சிஸ்டத்தில் இருக்கிற அப்படியே ரிசர்ச்சை இங்கே அப்ளை பண்ணால் சிலது ஒத்து வராது. அப்போ வி ஹாவ் டு கிரியேட் நியூ பேராமீட்டர்ஸ். இதெல்லாம் பீப்புள் ஹூ ஆர் நவ் ஆக்கியூபாயிங் சேர்ஸ் அண்ட் பொசிஷன்ஸ் in all these Ayurveda, Siddha, Ayush committees will have to think of. But my request is, inge irukkira youngsters unite ana nichayama adayellam in the next few decades we will be able to bring into implementation. Primarily in the gesture of giving these awards, unga kodandengala padikka vechu appa sonna na vendam pa enak inda course vendam, I will go for a different course அப்படின்னு சொன்ன காலத்தில், யூ மேட் யுவர் சில்ட்ரன் டேக் அப் த ட்ரெடிஷன், த ஹெரிட்டேஜ், த லெகசி தட் யூ ஹவ் பீன் அப் ஹோல்டிங். அண்ட் தட் இஸ் வை தீஸ் அவார்ட்ஸ் ஹவ் பீன் இனிஷியேட்டட். த ஜூரி கமிட்டிஸ் ஜாப் வாஸ் நாட் வெரி ஈஸி. இட் வாஸ் நாட் ஈஸி அட் ஆல். யூனோ,
everyone had so much. We had to go through, run through everything, check everything. And ஒரு முக்கியமான பாராமீட்டர் வச்சுக்கிட்டோம், இட் ஷுட் ரன் த்ரூ த ஜெனரேஷன்ஸ். நடுவில் ஒரு பிரேக் இருந்தால் அந்த பிரேக்குங்கிறது கொஞ்சம் இட் வில் ஹாவ் லெஸ் மார்க்ஸ், இட் வில் ஹாவ் லெஸ் கிரெடிட்ஸ். கண்டினியூஸ் இருந்ததுன்னா தி கிரெடிட்ஸ் வில் பி மோர். அண்ட் அஃப்கோர்ஸ் ஆஸ் ரைட்லி செட், ஒன் அதர் இம்பார்ட்டன்ட் பாராமீட்டர், இப்போது ரெண்டு தலைமுறை அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் அபவுட் ரீசன்ட் டைம், பட் 6, 7, 8, 10 ஜெனரேஷன்ஸ். தட் இஸ் வை 7 ஜெனரேஷன்ஸ், வென் வி லுக்ட் அட் இட் அட் அ லார்ஜ் யூனோ பேஸ், வி ஃபவுண்ட் 7 ஜெனரேஷன்ஸ் வாஸ் ஒன் கைண்ட் ஆஃப் அ மைல் ஸ்டோன். ஸோ த கமிட்டி டிசைடட் தட் 7 ஜெனரேஷன்ஸ் வில் பி த பாயிண்ட் அட் விச் வி வில் ஸ்டார்ட் ஒர்க்கிங். ஸோ அதில் தான் ஒர்க் பண்ணி அதில் தான் இந்த கிரேடேஷன்ஸ். உதயா ஒரு அவார்டுக்கு பேர் வந்து உதயா, அது வந்து த நியூ ஐனோ சம்திங் விச் இஸ் கம்மிங் அப். அதிலேருந்து வி வென்ட் டு தி ஹையஸ்ட் லெவல். அந்த ஹையஸ்ட் லெவல் தான் இப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க 10 தலைமுறை அப்படின்னு. இட் வாஸ் அ கிரேட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் டு மீ. வாட் ஐ வுட் சே இஸ் யூனோ லுக்கிங் அட் ஆல் தட் கான்ட்ரிபியூஷன், மெடிக்கல் கான்ட்ரிபியூஷன், ஹெல்த் கான்ட்ரிபியூஷனுங்கிறது வந்து ஏதோ பெருசாக படம் போட்டு அங்கே லைட் லைட்டாக தெரியுதே அந்த மாதிரி தெரியணும்னு இல்லை. அந்த ஊரில் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த கம்யூனிட்டி, அந்த ஹியூமனிட்டி வாழக்கூடிய விதத்தில் பீப்புள் ஹவ் கான்ட்ரிபியூட்டட். தட் இஸ் வை வி ஃபைண்ட் பீப்புள் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் ஏரியாஸ் ஆஃப் ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, வேரியஸ் ஸ்டேட்ஸ் கம்மிங் ஹியர். த ரீசன் வை இட் இஸ் ஸோ மல்டி லிங்குவல் இஸ் பிகாஸ் யூ நோ பீப்புள் ஹவ் கான்ட்ரிபியூட்டட் இன் தேர் ஏரியாஸ், தே ஹவ் கான்ட்ரிபியூட்டட் to the upbringing, to the advancement, to the good health of people in their areas. So engiyo or edathila label theriyiradha vida andha area la contribute pannirukkravanga thalamora thalamoriya contribute pannirukkravanga apdiingiradha tha the jury committee looked at it. So thanks very much once again for giving the opportunity to be part of the jury committee. It was a wonderful learning experience for me. உங்கள் தலைமுறைகள் எல்லாருக்கும் எங்களுடைய தலை பணிந்த வணக்கங்கள் ஃபார் டேக்கிங் இட் ஆன் யோர் ஷோல்டர்ஸ், டேக்கிங் இட் ஆன் யோர் ஷோல்டர்ஸ் டு கண்டினியூ த லெகசி. நீங்கள் கொடுத்துருக்கிற சொத்து, சாதாரணமாக பேரண்ட்ஸ் கிவ் ப்ராப்பர்ட்டி டு த சில்ட்ரன், பட் வாட் யூ ஹவ் கிவன் இஸ் ப்ராப்பர்ட்டி டு த கண்ட்ரி. You have given your wealth and property to the country to speak about it. Thank you very much. Ellorukkum namaskarangal, pranams.